தென்னிந்தியாவின் முதல் ஷீரடி சாய்பாபா திருக்கோயில் கோவை ஸ்ரீ நாகசாயி மந்திர் சாய்பாபா திருக்கோயில் மகா கும்பாபிஷேக விழா பிப்ரவரி 1, 2023 புதன்கிழமை காலை 9 மணி முதல் 10:30 மணிக்குள் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக. குரு அருள் பெறுக. Bharati's Vedanta Elements Retirement Community near Valasarvagam, Chennai. For booking, call 78268 78268. குழந்தைகளுக்கான இருமல் மருந்தில் டைத்திலீன் கிளைகோல் மற்றும் எத்திலீன் கிளைகோல் அதிக அளவில் இருந்ததால் அவற்றை சாப்பிட்ட குழந்தைகள் இறந்திருப்பது அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இப்படி 7 நாடுகளில் 5 வயதுக்கு உட்பட்ட 300 குழந்தைகளின் இறப்புகள் பதிவாகியுள்ளன. ஹரியானாவைச் சேர்ந்த மெய்டன் பார்மாசூட்டிகல்ஸ் நிறுவனம் தயாரித்த இருமல் மருந்து குறித்து கடந்த அக்டோபர் மாதம் உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்த மாத தொடக்கத்தில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள மரியான் பயோடெக் நிறுவனம் தயாரித்த தரம் குறைந்த இருமல் மருந்து குறித்து உலக சுகாதார நிறுவனம் எச்சரித்தது. இந்த மருந்து குறித்து 8 குழந்தைகள் இறந்துள்ளன. இந்த நிலையில் தரம் குறைந்த இருமல் மருந்துகளை தயாரித்து அளித்த மருந்து நிறுவனங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட நாடுகளை உலக சுகாதார நிறுவனம் வலியுறுத்தியுள்ளது. 2002 பிரதமர் மோடி குஜராத்தின் முதல்வராக இருந்தபொழுது அங்கு மிகப்பெரிய கலவரம் உண்டது. இதில் 1000க்கும் மேற்பட்டோர் பலியானார்கள். இந்த கலவரம் தொடர்பாக லண்டன் BBC செய்தி நிறுவனம் இந்தியா தி மோடி கொஸ்டின் என்ற தலைப்பில் ஆவணப்படம் தயாரித்து வெளியிட்டுள்ளது. இந்த ஆவணப்படத்திற்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளரிடம் ஆவணப்படம் தொடர்பாக கேள்வி எழுப்பிய பொழுது, நீங்கள் சுட்டிக்காட்டும் இந்த ஆவணப்படம் பற்றி எனக்கு தெரியாது என்றார். அமெரிக்காவிற்கும் இந்தியாவிற்கும் இடையே நெருங்கிய அரசியல் உறவுகள் உள்ளன, பொருளாதார உறவுகள் உள்ளன. அமெரிக்க ஜனநாயகத்திற்கும் இந்திய ஜனநாயகத்திற்கும் இடையே உள்ள பொதுவான மதிப்புகளை நாம் பகிர்ந்து கொண்டுள்ளோம் என்று தெரிவித்தார். அமெரிக்க வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளரிடம் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபின் சமீபத்திய இந்தியாவுடனான பேச்சுவார்த்தை மற்றும் அதற்கு புதுடெல்லி தரப்பில் அளிக்கப்பட்ட பதில் ஆகியவற்றை பற்றிய கேள்விக்கு, இந்தியா பாகிஸ்தான் இடையேயான பேச்சுவார்த்தை என்பது அந்த இரு நாடுகள் சம்பந்தப்பட்ட விவகாரம் என்று கூறியுள்ளார். மேலும் அவர்கள் இருவரும் தங்களது சொந்த நிலைப்பாட்டில் உள்ளனர். எவ்வளவு விரைவாக அதில் தீர்வு எட்டப்பட பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது என்பது அவர்களுக்கு இடையேயான விவகாரம் என கூறினார். நாசாவின் மிக சக்தி வாய்ந்த ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி உதவியுடன் 630 ஒளி ஆண்டுகள் தொலைவில் விண்வெளியில் அமைந்த மேகக்கூட்ட அமைப்பு ஒன்றில் ஆய்வில் ஈடுபட்டு உள்ளனர். நாசா வானியலாளர்கள் நட்சத்திரங்களில் இருந்து உமிழப்படும் ஒளிகளை கொண்டு அந்த மேகத்தின் வழியே ஊடுருவ செய்து ரசாயன பொருட்களின் தடங்களை பற்றி அறியவும் மற்றும் தனிமங்களை அடையாளம் காணும் பணியிலும் ஈடுபட்டனர். அதில் பல ஆச்சரியமளிக்கும் தகவல்கள் கிடைத்துள்ளன. இதுவரையில் இல்லாத அளவிற்கு அதிக குளிரான மற்றும் இருள் சூழ்ந்தது என கண்டறியப்பட்ட மேக கூட்டமைப்பு ஒன்றில் மீத்தேன், கந்தகம், நைட்ரஜன் மற்றும் எத்தனால் போன்ற தனிமங்கள் மற்றும் சேர்மங்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இதுவரை கண்டிராத ஒரு பனி அடர்ந்த மேகக்கூட்ட அமைப்பு புகைப்படங்களை நாசா வெளியிட்டு உள்ளது. அமெரிக்காவில் உருமாறி வரும் கொரோனா பாதிப்பில் இருந்து முதியவர்கள் மற்றும் குழந்தைகள் தப்பித்துக் கொள்ளும் வகையில் ஆண்டுக்கு ஒருமுறை கொரோனா பூஸ்டர் டோஸை செலுத்த ஒப்புதல் அளிக்கும்படி பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இதனால் எத்தனை தடுப்பூசி டோஸ்களை இதுவரை மக்கள் எடுத்துள்ளனர் என்றோ மற்றும் கடைசி தடுப்பூசி டோஸுக்கு பின் எத்தனை மாத இடைவெளியில் மக்கள் அடுத்த பூஸ்டர் டோஸை எடுத்துக் கொள்கின்றனர் என்றோ கணக்கு வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் அமெரிக்கர்களுக்கு இருக்காது. இந்த பரிந்துரையின்படி இனி ஆண்டுதோறும் காய்ச்சல் உள்ளிட்ட வியாதிகளுக்கு மக்கள் தடுப்பூசி செலுத்திக் கொள்வது போன்று கொரோனா தடுப்பூசிகளை மக்கள் எடுத்துக் கொள்ள வேண்டும் என சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் கொரோனா பூஸ்டர் டோஸுகள் அதிக அளவில் கிடைப்பது சிரமம் என்ற நிலையும் காணப்படுகிறது. சிறந்த ஆவண குறும்படத்திற்கான ஆஸ்கர் பரிந்துரை பட்டியலில் கர்டிகி கான்செல்ஸ் இயக்கிய தி எலிபென்ட் விஸ்பரர்ஸ் குறும்படம் இடம்பெற்றுள்ளது. தமிழ்நாட்டின் முதுமலையில் உள்ள தெப்பக்காடு யானைகள் காப்பகத்தில் ஆதரவற்ற 2 யானை குட்டிகளை வளர்த்த தம்பதியை பற்றிய ஆவணப்படமாக இது உருவாக்கப்பட்டுள்ளது. காடுகள் யானைகளை மிக நேர்த்தியாக படம் பிடித்து சிறந்த ஒளிப்பதிவில் உருவாகியுள்ள இந்த படம் ஆஸ்கர் விருதை வெல்லுமா என ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்துள்ளனர். அமெரிக்க ஊடக பிரபலம் கைலி ஜெனர் பாரிஸ் ஃபேஷன் வீக்கில் அணிந்திருந்த உடையில் சிங்கத்தின் தலை போன்ற உருவம் பொருத்தப்பட்டிருந்தது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இது என்ன உண்மையான சிங்கமா என இணையவாசிகள் கேள்வி எழுப்ப,
அது வெறும் மாதிரி சிங்கம் தான் என விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது இவரது இந்த புகைப்படங்கள், வீடியோக்கள் சமூக வலைதளத்தில் வைரலாகி உள்ளது. 15வது உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி ஒடிசாவின் புவனேஸ்வரில் நடந்து வருகிறது. கால் இறுதியில் நம்பர் 1 அணியான ஆஸ்திரேலியா 4-3 என்ற கோல் கணக்கில் ஸ்பெயினை வீழ்த்தி தொடர்ந்து 12வது முறையாக அரை இறுதிக்குள் கால் பதித்தது. இந்த ஆட்டத்தில் 54வது நிமிடத்தில் கிடைத்த பெனால்டி வாய்ப்பை ஸ்பெயின் கேப்டன் வீணடித்தார். இந்த வாய்ப்பை அவர் சரியாக பயன்படுத்தி இருந்தால் த்ரில்லிங்கான இந்த ஆட்டம் பெனால்டி ஷூட் அவுட்டுக்கு சென்றிருக்கும். மற்றொரு கால் இறுதியில் நடப்பு சாம்பியன் பெல்ஜியம் 2-0 என்ற கோல் கணக்கில் நியூசிலாந்தை வென்றது. இன்று நடக்கும் கால் இறுதி ஆட்டங்களில் இங்கிலாந்து, ஜெர்மனி, நெதர்லாந்து, தென்கொரியா அணிகள் மோதுகின்றன. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் 11 மாதங்களாக நீடித்து வருகிறது. சிறிய நாடான உக்ரைனுக்கு அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகள் ஆயுத உதவிகள் வழங்கி வருகின்றன. இந்த நிலையில் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானிடம் தொலைபேசியில் பேசினார். இந்த தொலைபேசி உரையாடலுக்கு பின்னர் செலன்ஸ்கி டெலிகிராமில் ஒரு செய்தியை பகிர்ந்துள்ளார். அதில் அடுத்த ஆண்டு பாரிஸில் நடைபெறும் ஒலிம்பிக் போட்டிகளில் ரஷ்யாவைச் சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் இடம்பெறக்கூடாது என்பதை பிரான்ஸ் அதிபரிடம் தான் வலியுறுத்தி உள்ளதாக செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். நேபாள நாட்டு நாடாளுமன்றத்தில் இருந்து பிரதமர் பிரசந்தா வெளியேறி காரில் ஏறி செல்லும் பொழுது திடீரென ஒருவர் தீக்குளித்து தற்கொலைக்கு முயன்றார். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அவரது தற்கொலை முயற்சிக்கான காரணம் பற்றி தெரிய வரவில்லை. இருப்பினும் போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். இந்த காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.